நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சென்னையில் இப்போ பெரும் வெள்ளம் தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதோட பாதிப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. இது என்ன குறிப்பாக சொல்கிறாங்கன்னா, கடந்த 2015-16 ஆண்டுக்கு பிறகு பெய்யப்பட்ட பெரிய கனமழை இப்போ வந்து 2021 இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும் 2015-16 பெஞ்ச மழையினால் மக்கள் எவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது மாதிரி இப்படி ஒரு நிலைமை வருமா அப்படிங்கிறது தான் இப்போ சென்னையில் வாழக்கூடிய மக்கள் அனைவருமே கவலையாக இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி, மழை வந்து பெய்கிறது இப்போ நேற்று இல்லை, இது வந்து உலகம் ஆரம்பத்துலேருந்தே மழை பெய்கிறது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் மழையில் 2 வகை இருக்குது. ஒன்று வந்து பருவமழை, இன்னொன்று வந்து புயல் மழை. இப்போ கடந்த கிட்டத்தட்ட 2 டிகேட்ஸ் சொல்லுவாங்க, கடந்த 20 வருஷத்துக்கு மேலாகவே நம்ம பருவமழையில் வந்து பருவநிலை மிகப்பெரிய மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதாவது வந்து கிளைமேட் சேஞ்சஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். ஒரு பருவமழை தான் நமக்கு தேவை ஒழிஞ்சு புயல் மழை தேவையில்லை. இப்போ ரீசெண்டாக உள்ள மழைகள் எல்லாமே புயல் மழையாக தான் இருக்குது. அதாவது ஒரு வருஷத்தில் பெய்ய வேண்டிய மொத்த மழையுமே ஒரு சில நாட்கள்லே பெய்ந்தது அப்படின்னு தான் நம்ம வந்து குறிப்பாக இந்த கடந்த 10 ஆண்டுகளை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே வந்து புயல் மழையாக தான் அதிகமாக வந்து பெய்யப்படுது. இது விளைவு என்னென்னு பார்த்தோம்னா பேரழிவு தான் வரும். ஏன்னா ஒரே நாளில் பெய்யக்கூடிய மழை அல்லது ஒரு சில நாட்களில் பெய்யக்கூடிய மழையினால் நம்ம வந்து நீரையும் வந்து தேர்த்தி வைக்க முடியாது. அது பெரும்பாலும் அழிவை ஏற்படுத்தி அது கடலுக்கு தான் செல்லுது. ஸோ இதுக்கான பல்வேறு காரணங்கள் இருக்குது. இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்குது. அது வந்து நேச்சுரல் கலாமிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து மேன்மேட் கலாமிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இயற்கை பேரிடர் மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரிடர் அப்படின்னு வந்து 2 வகையாக நம்ம பேரிடர் வந்து பிரிக்கலாம். இப்போ ரீசெண்டாக உள்ள மாற்றங்களுக்கு மிக முக்கிய காரணங்கள்னு பார்த்தோம்னா, நம்ம இயற்கையாக ஏற்பட்ட பேரிடர்களை விட மனிதனால் ஏற்பட்ட பேரிடர்கள் தான் அதிகம். குறிப்பாக இப்போ இந்த கடந்த 3-4 டிகேட்ஸாகவே நம்ம எல்லாமே மாடர்ன் டெக்னாலஜி நம்ம யூஸ் பண்ணுறோம். நம்மளோட கல்ச்சர்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. நம்ம அதாவது ஆட்டோமேட்டிக் பேஸாக வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம எல்லாமே மனிதனால் செய்யக்கூடிய வேலைகள்லாம் இப்போ மிஷின் செய்யுது. அதுக்கு வந்து எனர்ஜி தேவைப்படுது. நம்ம எனர்ஜி எல்லாமே எப்படி கொண்டு வரோம்னாக்க, நம்ம வந்து பெட்ரோல், டீசல் இது போன்ற எனர்ஜியை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி எனர்ஜியெல்லாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்க, இந்த கரியமிலா வாயுன்னு சொல்லக்கூடிய கார்பன் வாயுக்கள்லாம் வந்து அதிகமாகுது. அது வெளியிடக்கூடிய புகைகள் எல்லாமே கரியமிலா வாயுக்கள்னு சொல்லக்கூடிய கார்பன் தான். ஸோ இது அதிகரிக்க என்ன ஆகும்னாக்க, நம்மளோட வெப்பநிலை, பூமியின் வெப்பநிலை வந்து அதிகரிச்சுட்டு வருது. அதை வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், இல்லைன்னா ஏசி, ரெஃப்ரிஜிரேட்டர், இது மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எல்லா மிஷின்லையுமே இந்த கார்பன் வந்து அதிகமாக வெளியிட காரணத்தினால் ஓவரால் அந்த உலகத்தில் உள்ள அனைத்து கண்ட்ரிலையுமே இந்த வெப்பம் வந்து அதிகரிச்சிட்ருக்கு. இதனால் பல்வேறு மாற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இப்போ என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, இந்தியா, சைனா, அமெரிக்கா, அந்த 3 நாடு தான் அதிகமான கரியமிலா வாயுகளை வந்து வெளியிடக்கூடிய நாடுகள் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம சைனாவும் இந்தியாவுக்கும் காரணம் வந்து மக்கள் தொகை அதிகமான பேர் இந்த மோட்டர் பைக், கார் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால ஓவராலாக பார்க்கும்போது இதோட வெப்பநிலை அதிகரிச்சிருக்கு. அதேமாதிரி அமெரிக்காவை பொறுத்தளவில் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். ஸோ மிஷின் பேஸ் தான். அவங்க வந்து விவசாயமாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருந்தாலுமே அவங்க மிஷின் பேஸில் பண்ணுறதுனால இந்த கரியமிலா வாயு வந்து வெளியிட்டிருக்கு. இந்த 3 நாடு மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா நாடுமே கரியமிலா வாயு வெளியிடுறதுனால வர்ற ஒரு விளைவு. இன்னொரு விளைவு, நம்ம இயற்கை வளங்களை அழிச்சிட்டு வரோம். பல்வேறு காரணங்களால் இந்த இயற்கை வளங்கள் வந்து அழிஞ்சிட்டு வருது. இயற்கை வளம் சொல்லும்போது என்னென்ன விஷயம்னா, நம்ம காடுகள், அதோட மரங்கள், செடிகள், கொடிகள், விலங்குகள் எல்லாமே இன்றைக்கி வந்து ரொம்ப குறுகிட்டு வந்துருக்கு. பல விலங்குகள் வந்து இன்றைக்கி ரெட் லிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய அழியக்கூடிய தருவாயில் இருக்குது. பல தாவரங்கள், பிளான்ஸும் அது மாதிரி தான். நம்ம ஒரு காலத்தில் நம்ம பார்த்த பல தாவரங்கள் வருங்காலத்தில் வந்து அது ஒரு புத்தகத்தில் படிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் மாறிக்கிட்டு வருது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நம்ம வந்து இயற்கைக்கு அதிகமான முக்கியத்துவம் தரவில்லை அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். நம்மளோட நகர்ப்புற வளர்ச்சிக்காகவும் நம்மளோட மனிதனுடைய சொஃபஸ்டிகேஷன் சொல்லக்கூடிய நமக்கு வந்து எல்லாமே வசதியாக இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம எல்லாத்தையுமே இயற்கையை மறந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வாழ்க்கைக்கு வந்து போயிட்டுருக்கோம். நம்ம எந்த அளவுக்கு இயற்கையை மறக்கிறோமோ அந்தளவுக்கு இயற்கை நமக்கு உதவி புரியாது அப்படிங்கிறது தான் இதுக்கான எடுத்துக்காட்டு. இப்போ குறிப்பாக இப்போ நேற்று பெஞ்ச மழை சென்னையில் கிட்டத்தட்ட 23 சென்டிமீட்டர் வரையும் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்கன்னா 140 சென்டிமீட்டர் தான் ஆவரேஜ் ரெயின்ஃபால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில், சென்னையை பொறுத்தளவில். ஆனால் இது ஒரே நாளில் 25 சென்டிமீட்டருங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வாரம் தொடர்ந்து பெஞ்சுன்னா நீங்கள் ஒரு வருஷத்தில் பெய்யக்கூடிய மொத்த மழையுமே நீங்கள் வந்து பெற்றுவிடுவீங்க. அப்போ என்ன ஆகும், ஒரு வருஷம் முச்சூடும் பெய்யக்கூடிய மழைகள் ஒரு சில நாட்கள் பெய்யும்போது கண்டிப்பாக இது வந்து பேரழிவு தான் உருவாக்கும். இதுக்கான முக்கிய காரணம் கிளைமேட் சேஞ்ச். கிளைமேட் சேஞ்சுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ குறிப்பாக வந்து ஒவ்வொரு வருடமே பார்த்திங்கன்னா உலகத்தில் உள்ள அனைத்து முக்கியமான நாடுகளும் கூடி சேர்ந்து ஒரு
கான்ஃபரன்ஸ் நடத்துவாங்க, இந்த கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸ். அதுக்கு பேர் வந்து கோப்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கோப் 26 இப்போ யூகேயில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் என்ன பேசுவானாக்க, இப்போ இதுக்கான காரணங்கள் என்ன, இப்போ யார் எவ்வளவு வந்து கரியமல வாயுகளை வந்து வெளியிட்டாங்க, அது எவ்வளவு வந்து அவங்க வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன், அதாவது பணமாக இந்த கிளைமேட் சேஞ்சை குறைக்கிறதுக்கு எவ்வளோ தரணும், அப்புறம் ஒரு நீண்ட கால பிளான் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதான் அவங்க கூடி விவாதிப்பாங்க. ஸோ இதில் குறிப்பாக வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 8 வருடம் தான் உலகத்திலே இதுவரையும் உள்ள வெப்பநிலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வருடம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வெப்பநிலை உயரும்போது என்ன ஆகும்னா, நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு பக்கம் கடல்கள் இருக்குது, இன்னொரு பக்கம் மலைகள் இருக்குது, எரிமலைகள் இருக்குது, பனிப்பாறைகள் இருக்குது, காடுகள் இருக்குது. இது மாதிரி பல இயற்கை வளங்கள் நமக்கு இருக்குது. இப்போ வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பனிப்பாறைகள்லாம் உருகும். இந்த குறிப்பாக வந்து அண்டார்டிகா மற்றும் வந்து நம்ம அமெரிக்கா, கனடா ஐரோப்பா போன்ற பகுதிகள், ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் பனிப்பாறைகள் அதிகம். வெப்பம் அதிகரிக்க இந்த பனிப்பாறைகள்லாம் உருகும். இந்த பனிப்பாறைகள்லாம் உருகும்போது என்ன ஆகும்னாக்கா, ஆட்டோமேட்டிக்காக கடல் நீர்மட்டம் வந்து அதிகரிக்கும். இந்த கடல் நீர்மட்டம் அதிகரிக்கும் போது பல்வேறு மாற்றங்கள் வந்து உருவாகும். குறிப்பாக வந்து இந்த கடலோர பகுதிகளில் உள்ள நகரங்கள், நாடுகள் எல்லாமே மிகப்பெரிய அழிவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து பொதுவாக உள்ளது. இதை தாண்டி நகரமயமாதல் அப்படிங்கிற பேரில் வந்து பல நீர்நிலைகள் மற்றும் நீர் வழித்தடங்கள்லாம் அன்றைக்கி அழிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கடந்த ஒரு 50 வருடங்களை எடுத்துக்கிட்டோம்னா, பெரும்பாலும் இது இங்கே மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே பார்த்தீங்க இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய நீர்நிலைகள் மற்றும் நீர்வழி தடங்கள் இதெல்லாம் வந்து ஏதாவது என்கரேஜ்மெண்ட்டுங்கிற பேரில் வந்து ஆக்கிரமிப்பு செய்து அதை வந்து நகர்மயமாக்கலோ அல்லனா வீடுகள் கட்டுதல் இது மாதிரி பல்வேறு கன்ஸ்ட்ரக்ஷனுக்காகவும் வேறு பர்பஸ்க்காகவும் நம்ம பயன்படுத்திய விளைவு தான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன மழை பெஞ்சால் கூட பெரும்பாலான நகரங்கள் இன்றைக்கி வந்து தாங்க முடியலை. இது நம்ம சென்னை மட்டும் இல்லை, பெங்களூர் எடுத்துக்கோங்க, பாம்பே எடுத்துக்கோங்க, கல்கத்தா எடுத்துக்கோங்க, இது போன்ற இந்தியாவில் உள்ள பெரும் நகரங்கள் எல்லாமே இந்த பாதிப்பை வந்து அடைஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக இதுக்கு விழிப்புணர்வு தேவை. நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது வந்து நல்ல இடமாக பார்த்து வீடு கட்டணும் ஒழிஞ்சு நீர்நிலையை பார்த்து வீடு கட்டக்கூடாது. அதே மாதிரி நீர் வழித்தடங்கள் இது வந்து இயற்கையாக உள்ளது. நீங்கள் வந்து இயற்கையை தடுக்கும்போது அது அழிவை தான் உண்டாக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ குறிப்பாக நம்ம ஃபஸ்ட்டு இப்போ என்ன செய்யணும்னா, நீர்நிலைகளை கண்டுபிடிச்சி அது மாதிரி நீர் வழித்தடங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தூர்வாரி அதுக்கான வழித்தடங்களை விடும்போது பெரும்பாலும் இந்த மாதிரி ஃப்ளட்னால் வர்ற பேரிடர்களை நம்ம தவிர்க்க முடியும். இது ஒன்று. ரெண்டாவது, இயற்கைக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து நம்ம மரங்களை நடுதல், இருக்கிற காடுகளை பாதுகாத்தல், விலங்குகள், செடிகள் இது மாதிரியெல்லாம் நம்ம பாதுகாக்கிறது இரண்டாவது விஷயம். இது வந்து ரெண்டு இருக்குது. கிளைமேட் சேஞ்சில் வந்து ஒன்று கிளைமேட் மிட்டிகேஷன், கிளைமேட் அடாப்டேஷன் இருக்குது. அதாவது வந்து நம்ம ரெண்டையுமே நம்ம வந்து ஏற்றுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் தான் நம்ம வந்து பெரும்பாலான பேரிடர் காலங்களை நம்ம வந்து எதிர்த்து நிற்க முடியும். ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த எனர்ஜி, அதாவது வந்து கார்பன் பேஸ்டாக வந்து எனர்ஜியெல்லாம் நம்ம வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஃபியூச்சர் நம்மளோட ஜென்ரேஷன் வந்து எப்படி இருப்பாங்கிறது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக போயிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட் லெவலில் நம்ம நீர்நிலைகளையும் நீர் வழித்தடங்களையும் சுத்தப்படுத்தி அதை வந்து பாதுகாத்தல். ரெண்டாவது வந்து கரியமிலா வாயுவை, அதாவது கார்பன் எமிஷனை வந்து நம்ம குறைக்கணும். மூணாவது, நமக்கு வந்து இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகள் நீண்டகால அடிப்படையில் நீண்டகால திட்டங்களை வந்து ஏற்படுத்துறது மூலியமாக மட்டும்தான் இந்த மாதிரி பேரிடர்களெலாம் நம்ம தவிர்க்க முடியும். இந்த பேரிடர்கள் குறிப்பாக வந்து கடந்த 5 வருடங்களில் மிக மிக அதிகமாக இருக்கும். குறிப்பாக நம்ம இந்தியாவில் வடக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்க நம்ம உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் மிகப்பெரிய பேரிடர் இருக்குது. ஏன்னா அது வந்து மலைப்பகுதி, ஒரு சின்ன மழை பெஞ்சு ரொம்ப வந்து பெரிய அளவில் பாதிப்பு இருக்குது. அதே மாதிரி தென் இந்தியாவில் கேரளா மற்றும் நம்ம சென்னை போன்ற பகுதிகள் அடிக்கடி இந்த மாதிரி ஃப்ளட்னால் பாதிக்கப்படுது. அதே மாதிரி வந்து மகாராஷ்டிரா வந்து பாம்பே, கல்கத்தா இது போன்ற நகரங்களும் மிகப்பெரிய பாதிப்பை ரீசெண்டாக வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா நமக்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும். ஸோ வந்த பின் நம்ம கஷ்டப்படுறத விட வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன தான் நம்ம இந்தளவுக்கு பேசி என்ன பண்ணாலுமே இது மாதிரி எத்தனையோ பேர் பேசி வீடியோ விடுறாங்க, அவங்களோட கருத்துக்களை சொல்கிறாங்க, இயற்கை ஆர்வலர்கள் இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பெரும்பாலான மக்கள் வந்து கேட்குறது கிடையாது. நமக்கு ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறத தாண்டி அந்த வீடு எங்கே இருக்குனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து குளத்தில் வீடு கட்டக்கூடாதுன்னா கட்டக்கூடாது, நீர் வழித்தடங்கள் வந்து மறிக்கக்கூடாதுன்னா மறிக்கக்கூடாது. இது நம்ம எப்போவுமே ஒரு பொது நலத்தோடு சந்தித்தோம்னா நமக்கு வந்து முழுவாரியான இந்த பேரிடர் காலங்களில் நம்ம வந்து தவிர்க்க முடியும், நம்ம சேஃபாகவும் இருந்துக்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 நாள் மழை தான் பேஞ்சிருக்கு. இப்போ வந்து பருவமழைங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவை பொறுத்தவரை 2 வகையான பருவமழை இருக்குது. ஒன்று வந்து தென்மேற்கு பருவமழை, இன்னொன்று வந்து வடகிழக்கு பருவமழை. மேற்கு பகுதியில் உள்ள மாநிலங்களான குஜராத்தில் ஸ்டார்ட் பண்ணி கேரளா வரலையுமே தென்மேற்கு பருவமழையினால் அதிகமாக பயன்பெறக்கூடிய மாநிலங்கள். அதே மாதிரி வடகிழக்கு பருவமழையினால் அதிகமாக பயன்படக்கூடிய மாநிலம் நம்ம தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட காலங்கள் இப்போ தென்மேற்கு பருவமழைனா மே, ஜூன், ஜூலை வரலாம் இருக்கும்.
அது மாதிரி வடகிழக்கு பருவமழைனா செப்டம்பரில் ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் நவம்பர் வரையும் இருக்கும். இதுதான் வந்து பருவமழை. இதை தாண்டி நமக்கு வந்து கோடை மழை இருக்கும், அது மாதிரி குளிர்காலத்தில் கொஞ்சம் மழை இருக்கும். இதுதான் வருஷத்தில் நம்ம யூஸ்வலாக பெறக்கூடிய மழைகள். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, பெய்யறதே கிடையாது. அதாவது வந்து மேயில் ஆரம்பித்து ஜூலை வரலையும் பெய்ய வேண்டிய மழைகள், அதாவது 3 மாதம் மே ஜூன் ஜூலை இந்த 3 மாதத்தில் பெய்ய வேண்டிய மழைகள் பெரும்பாலும் ஒரு சில நாட்களில் பெஞ்சிட்டு நின்றுது. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவை உருவாக்கக்கூடியது. அதே மாதிரி தான் நம்ம வடகிழக்கு பருவமழையும் நம்ம வந்து அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணி நவம்பர் வரையும் பெய்யக்கூடிய மழைகள் இப்போ வந்து ரொம்ப காலதாமமாக பெஞ்சு ஒரே நாள் இல்லைனா 2 நாட்களில் பெய்யுது. இதுக்கான மிக மிக முக்கிய காரணங்கள் கிளைமேட்டில் ஏற்பட்ட சேஞ்சஸ் தான். இதுக்கு முக்கியமாக சொல்ல போனோம்னா இது மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு. பல்வேறு வகையில் வந்து நம்மளாக உருவாக்கிக்கிட்ட பேரழிவு தான். ஸோ இது வந்து ஆரம்பம் தான். இது தொடரும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த 10 வருஷத்தில் ரொம்ப சிவியராக இருக்கும். அதாவது வந்து நம்ம பருவமழை இல்லாமல் புயல் மழையாக பெற இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துலேயுமே டிவி சேனல் எல்லாமே சொல்கிறாங்க பருவமழை என்ன யாருமே சொல்கிறது கிடையாது. புயல் மழை இந்த வங்கக்கடலில் இந்த காற்றழுத்த தாழ்வு மழை உருவாக்கிறதுனால இந்த மழை பெய்யுது, அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக்கி இருக்கிறதுனால இந்த மழை பெய்யுது. ஸோ இப்படி தான் சொல்கிறாங்க வந்து இந்த பருவமழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் கூட அதுக்கான கரெக்டாக அந்த சீசனில் வந்து ஸ்டார்ட் ஆகிறது கிடையாது. ஸோ இதனால் விவசாயம் எல்லாமே மாறிக்கிட்டு இருக்குது. நம்ம வாழ்வாதாரம் குறிப்பாக வந்து கிராமத்தில் உள்ள விவசாயிகளோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களோட வாழ்வாதாரம் வந்து இன்றைக்கி கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு தண்ணி தேவைப்படுற சமயத்தில் கிடைக்கிறதுல ஒரே சமயத்தில் வந்து எல்லாத்தையுமே அழிச்சிருது. ஸோ இதனால் நம்ம மக்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருந்து நம்மளால் மட்டும்தான் முடியும், மக்கள் ஆகிய நம்மளால் மட்டும்தான் இதை தடுக்க முடியும். கொஞ்சம் சுயநலம் தாண்டி பொதுநலத்தோடு நம்ம திங்க் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி பேரிடர் காலத்தை நம்ம தவிர்க்க முடியும் நண்பர்களே. ஸோ இது மழைக்காலம், இது யூஸ்வலாக வர்ற இந்த வடகிழக்கு பருவமழை காலம்தான். இருந்தாலும் இப்போ நம்ம எதிர்பார்க்குற மழை வந்து எப்போ வரும் எப்போ வராதுங்கிறது நம்மளால் சொல்ல முடியலை. ஸோ அதனால் வந்து கூடிய சீக்கிரம் சேஃபான இடங்களில் இருங்க. சென்னையின் வடபகுதி மற்றும் சென்னையின் தென்பகுதியான வேளச்சேரி இந்த மாதிரி தாம்பரம் பகுதியிலையுமே நீர்பிடிப்பு அதிகமாகி ரொம்ப பேர் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் அவங்களோட டீம் ரொம்ப துரிதமாக வேலை பார்த்து அதுக்கான பேரிடர் காலத்திற்கு சமாளிக்கக்கூடிய இடங்கள் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இது வந்து அரசே எல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம பொதுமக்கள் நம்ம ஒற்றுமையாக இருந்து இதை வந்து பேரிடர் காலத்தை வந்து நம்ம சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கணும்ன்றீங்களே. ஸோ இந்த வீடியோ நான் போட்டதுக்கான ஒரு விழிப்புணர்வு உருவாக்கணுங்கிறதுக்காக தான். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நம்ம சந்திப்போம்.